வாய்ஸ் செலெக்ஷன் வந்து ஆல்ரெடி கிராண்ட் பியானோவில் இருக்குது. ஓகே, இப்போ வந்து குயவனே சாங் வந்து 3/4. அப்போ என்ன பண்ணோம்னா ஸ்டைலில் பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டைல்ஸ் இருக்குங்க. அதில் நம்ம வந்து வால்ஸ் 172 வால்ஸ் வந்துச்சு. அப்போ வந்து இங்கே டெம்போ இருக்குது, ஸ்பீடு இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம வந்து இதை பார்க்கலாம். ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்குது. ஸோ டெம்போ இங்கே ப்ரெஸ் பண்ணிவிட்டு இதில் கூட கம்மி பண்ணிக்கலாம். இப்படி கூட கம்மி பண்ணலாம். வச்சுருக்கேன். ஓகே, 125 இன்னும் கம்மி கூட பண்ணிக்கலாம். சாரி, ஸ்டைல் 172. Tempo 120. Okay. Next, shift இது sustain button இருக்கு. Shift key plus sustain. இப்போ வந்து உங்களுக்கு sustain ஆகும். Sustain off, sustain on. Okay. Plus இங்கே வந்து introduction and ending இருக்கு. Synchro start இருக்கு. ஸோ இப்போ இன்ட்ரடக்ஷன் ஆன் பண்ணிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக ஒரு ப்ளே ஆகும். ஸோ அதுக்கப்புறமா கார்டை நம்ம ப்ரெஸ் பண்ணிட்டோம், கார்டை அக்கம்பனிமெண்ட் ஆன் ஆகிடும். ஸோ இன்ட்ரடக்ஷன் இங்கே இன்ட்ரடக்ஷன் ஏன்னு இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு பீட்டில் உங்களுக்கு வரும். அப்புறம் சிங்க்ரோ ஸ்டார்ட் போட்டுட்டு குயவனே இ மேஜர். ஸோ இ கார்ட் ப்ரெஸ் பண்ணணும். இன்ட்ரடக்ஷன் Synchro start. இப்போ நீங்கள் ப்ரேயருக்கு நம்ம ஃபேமிலி ப்ரேயர் பாடும்போதெல்லாம் நீங்கள் லீடு வாசிக்க தேவையில்லை. இப்போ இதே சாங்கை நம்ம என்ன பண்ணலாம், ஸ்டார்ட் போட்டு இதை வாய்ஸில் மட்டும் ஸ்டெயின் பண்ணிக்கோங்க. சஸ்டெயின் ஆகிற மாதிரி வாய்ஸில் அந்த பியானோ அண்ட் ஸ்ட்ரிங்ஸ்ன்னு இருக்கு இல்லையா, பியானோ அண்ட் பேடுன்னு ஒன்று இருக்கும். அடுத்தது அது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்போ நீங்கள் இதே சாங்கை வந்து இப்படி வாசிக்கலாம். இப்போ வேறு மாதிரி கேட்கும் அது வந்து இப்போ நான் இங்கேயும் ப்ளே பண்ணுறதுனால உங்களுக்கு அப்படி கேட்குது. இதோட வால்யூம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. வேறு ஒன்றும் வால்யூம் கம்மியாக இருக்குது.
நான் ட்ரான்ஸ்போஸ் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுருந்தீங்க. ஃபங்க்ஷன் ஜீரோ ஆயிடுச்சு. அடுத்த சாங். இப்போ இதே பீட்டில் நீங்கள் வந்து நீங்கள் கார்டை சேஞ்ச் பண்ணிகிட்டே இருக்கலாம் எல்லா சாங்க்கும். இல்லை எல்லாம் ரெக்கார்டிங்கில் இருக்கா?